கங்கை ஆற்றுக்குள்ளே வெள்ளமுமே, இங்கு என்னிடத்தில் கோபமுமே. சின்ன பூவுக்குள்ளே பூகம்பமே, உண்மை நீ அறிந்தால் துன்பமுமே. மேகங்கள் மூடும் கருவானம் கூட காற்றங்கு வந்தால் தெளிவாகுவே. பதில் தேவையா, உயிர் தேவையா, இசை பாடம் ஒன்று போடுகின்றேன் கண்மணி. ஒரு ராகம் சொல்லி தேடுகின்றேன் கண்மணி. இது நீ இருக்கும், இது நீ இருக்கும் நெஞ்சமடி கண்மணி. இன்று யாரடிச்சு நிம்மதடி கண்மணி. ஒரு வீடு கட்டி வச்சிருந்தேன் கண்மணி, அது வெட்ட வெளியாச்சுதடி கண்மணி. என்ன ஆனாலும் எண்ணம் மாறாதே, உன்னை சேராமல் உள்ளம் வாழாதே. உன்னை நினைச்சாலும் நினைச்சா